ஹே காய்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல். ஹோப் யூ ஆல் ஆர் டூயிங் குட். இன்றைக்கி நம்ம எப்படி ஒருத்தங்களோட நம்பிக்கைனாலையும் அப்புறம் ஒரு சார்பு மக்களை குறைவாக நினச்சனாலையும் எப்படி உருவாக வேண்டிய ஒரு டவுனே இப்போ இல்லாமல் போச்சுன்னு தான் நம்ம இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்று நினச்சி வேறு ஒன்று நடந்திருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒருத்தரோட சுயநலத்தினால ஒரு ஊரே அழிஞ்சிருக்கு. அது யார், அவங்க என்ன அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். இதுக்கு நம்ம 1928 வரணும். 1928 பிரேசில் கண்ட்ரியில் இருக்க அத்தனை நியூஸ் பேப்பர்லேயும் ஒரு பேர் டெய்லி ஹெட்லைன்ஸில் வந்துக்கிட்டே இருந்துச்சு. அவர் அங்கே வர்றதுக்கு மூலியமாக அந்த நாட்டோட தலையெழுத்தே மாறப்போகுதுன்னு அதிகமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அவர் யாருன்னா, அவர் தான் ஹென்ரி ஃபோர்ட் கார் இண்டஸ்ட்ரீஸோட நிறுவனர். அவர் பிரேசிலை தன்னோட கனவு நகரமாக இருக்க அவரோட வேலையை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு பிளான் போட்டிருந்தார். அமேசான் ரிவரில் ஒரு பார்ட் ஆஃப் த ரிவர் டேப்போஜோஸ் ரிவர். இந்த ரிவர் சைடு 5625 ஸ்கொயர் கிலோமீட்டர் ஏரியாவை ஃபோர்ட் இண்டஸ்ட்ரீஸ் வாங்கியிருந்தாங்க. அதாவது நம்ம ஹென்ரி ஃபோர்டு வாங்கியிருந்தார். அந்த பிளேஸில் தான் ஃபோர்ட்லாண்டியா ட்ரீம்லேண்டுங்கிற அவரோட நகரத்தை உருவாக்கணும்னு ஹென்ரி ஃபோர்ட் டிசைட் பண்ணியிருந்தார். ஹென்ரி ஃபோர்டோட இந்த பிளானில் 2 விஷயம் இருந்துச்சு. ஒன்று, அவரோட பிஸ்னஸ்க்கு சாதகமாக இருக்கணும்னு. அந்த பீரியடில் ரப்பர் ப்ரொடக்ஷனில் வேர்ல்டுலேயே ரொம்ப பெரிய இண்டஸ்ட்ரீஸாக இருந்தது பிரிட்டன் தான். ஆனால் இந்தியா, ஸ்ரீலங்கா மாதிரியான கண்ட்ரீஸ்க்கெல்லாம் இவர் சீட்ஸை கடத்தி அதை தோட்டமாக வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் ரப்பருக்கு ப்ரைஸ் டிசைட் பண்ணுற பவர் எல்லாமே பிரிட்டன் கிட்ட தான் இருந்துச்சு. அதை ஃபஸ்ட்டு சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஹென்ரியோட ஃபஸ்ட்டு பிளானே. பிரேசிலில் ரப்பர் தோட்டம் வளர்த்தி ரப்பர் இண்டஸ்ட்ரீஸ் ஆரம்பித்தா பிரிட்டனோட மார்க்கெட் காலியாகிரும். அது கூட நம்ம கார் இண்டஸ்ட்ரீஸ்க்கு தேவையான ரப்பர் இதில் இருந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சாரு. இது மூலமாக பெரிய லாபத்தை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்பினார் நம்ம ஹென்ரி. 2வது விஷயம் என்னென்னா, ஃபோர்டோட சமூக குறிக்கோளை புரிஞ்சுக்கணும்னும் ஃபோர்டோட நேச்சரையும் அண்டு அது எவ்வளோ சேஃப்டி அப்படின்னும் எல்லோரும் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சாரு ஹென்ரி. ஆனால் ஹென்ரி ஃபோர்ட் கார் இண்டஸ்ட்ரியில் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஆள். இன்றைக்கும் நிறைய இண்டஸ்ட்ரீஸில் இவர் ஃபாலோ பண்ண அசம்பிளி லைன் மெத்தடு தான் இன்றைக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு லேபர் ஒரு நாளைக்கு 8 ஹவர்ஸும் வீக்லி 40 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணால் போதுங்கிற ரூல்ஸும் இவர் தான் கொண்டு வந்தார். அவரோட லேபர்ஸ்க்கும் அவரால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் சேலரி கொடுத்தாரு. இப்படி மனுஷங்களை கைக்குள்ளே போட்டுக்கிறதுல ஒரு கண்ணாகவே இருந்தார் ஹென்ரி ஃபோர்டும். தான் நினச்ச லைஃப்பை வாழ்கிறதாகவும் அண்ட் அவரோட ஃபிலாசபியும் அண்ட் அவரோட பிரின்சிபல்ஸும் எல்லா மனுஷங்கள் லைஃப்பையும் சேஞ்ச் பண்ணுறதா இருக்குன்னு நம்பினார். அதனால் 4th கிரேடில் இருக்க பிரேசில் கண்ட்ரியை மேலே கொண்டு வரணும்னும் அண்டு அது சுத்தம் சுகாதாரம் இல்லாமல் இருக்க பிரேசில் மக்களை சேஞ்ச் பண்ணி நல்ல லைஃப் ஸ்டைலுக்கு கொண்டு வரணும்னு ஒரு குறிக்கோளோடு இருந்தார். இப்போ ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும்னா அவங்களோட தேவை என்னென்னு சரியாக தெரிஞ்சு அதை செய்கிறது தான் சரியான ஹெல்ப்னு நான் நினைக்கிறேன். நமக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை செய்யலாம் அப்படிங்கிறது சரியான ஹெல்ப்பாக இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு தவறான மேற்பார்வையினால தான் அவர் பிரேசில் மக்களை எடை போட்டது தான் ஹென்ரியோட கனவு நகரத்துக்கு அழிவாக மாறுது. இது ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பிரேசில் மக்களுக்கு ஒரு ப்ராப்ளமாகவே இருந்துச்சு. இவர் நினச்ச மாதிரியே 1927 பிரிட்டன் அவங்க ரப்பர் பிஸ்னஸில் டவுன் ஆகி அவங்க மார்க்கெட்டு ஓப்பன் மார்க்கெட்டாக வருது. இந்த டைமில் ரப்பர் இண்டஸ்ட்ரிக்கு இவ்வளோ பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் வேணான்னு கூட இருந்தவங்க எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் ஹென்ரி ஃபோர்ட் அவரோட முடிவில் ரொம்ப பிடிவாதமாக இருந்தார். ஸோ அவர் இண்டஸ்ட்ரீஸ் கட்ட ஸ்டார்ட் பண்ணார். ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே பல ப்ராப்ளம் வந்துச்சு. இவர் டேப்போஜாஸ் ரிவர் சைடு இவர் இண்டஸ்ட்ரியை கட்ட பிளான் போடுறாரு. ஸோ வெள்ளத்தில் இருந்து தப்பிக்க ஹைட்டான பிளேஸில் கட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. ஆனால் சரியான ரோட் ஃபெசிலிட்டிஸ் இல்லாதனால அங்கே தேவைப்படுற பில்டிங் மெட்டீரியல்ஸ் கிடைக்க ரொம்ப லேட் ஆகுது. ஸோ பில்டிங் கட்ட ஸ்டார்ட் பண்ணவே எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட 1 இயர் லேட் ஆகிடுது. சிட்டியை 2 சைடாக பிரிச்சிடுறாங்க. ஒரு சைடு அமெரிக்கன்ஸ் இருக்க வில்லா அமெரிக்கனா அப்படின்னும், இன்னொரு சைடு பிரேசில் மக்கள் இருக்க காலனியாக இருந்துச்சு. அமெரிக்கன்ஸ் இருக்க சைடு அவங்களுக்கு தண்ணி எல்லாம் பைப்பில் ஈஸியாக கிடைக்கிற மாதிரியும், பிரேசில் மக்கள் கிணத்துல போய் தண்ணி எடுக்கிற மாதிரியும் பண்ணியிருந்தாங்க. இப்படி ஆரம்பத்திலேருந்து வேற்றுமை பார்க்க ஆரம்பித்தாங்க. அது இன்னும் ஆழமாக போச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் ஹென்ரி தான்.
1930 டிசம்பர் 20 அன்னைக்கு ஃபோர்லாண்டியா கேன்டீனில் ஒரு கலவரமே வெடிச்சது. அது வரைக்கும் டேபிள் ஃபுட் சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தது மாறி செல்ஃப் சர்வீஸ் தான் இனிமேன்னு சொல்லிட்டாங்க. இதில் பிரேசில் மக்கள் சிலர் ரொம்ப தரம் குறைவாக நடத்தப்பட்டதுனால ஒரு பெரிய கலவரமே ஆச்சு. ஃபேக்ட்ரிக்குள்ளே இருந்த எக்யூப்மெண்ட் எல்லாமே பற்றிக்கிட்டு எரிஞ்சுது. ஃபோர்லாண்டியாவில் 3 ப்ராப்ளம் வந்துச்சு. அங்கே குடியிருக்க வந்த அமெரிக்கன்ஸ் பிரேசிலோட வெதர் செட் ஆகாமல் இருந்துச்சு. அப்புறம் அவங்க பிரேசில் பீப்புளை அதிகாரம் பண்ணுற மாதிரியே இருந்தாங்க. ஹென்ரி ஃபோர்டு மாற்றணும்னு நினச்சது அவரோட கருத்து, அப்புறம் லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சது, அதுவும் நடக்கலை. பிரேசில் நாட்டோட லேபர், இந்த 3ஐயும் ஹென்ரி நினச்ச மாதிரியே அமையல. இதுதான் ஹென்ரி ஃபோர்டோட ஃபஸ்ட்டு ஃபெயிலியர், அதாவது சமூகம் ஃபெயிலியர். சமூகத்தில் அவர் என்னென்ன மாற்றணும்னு நினச்சாரோ அது எதுவுமே நடக்கலை. ஸோ அதில் ஃபெயிலியர் ஆகிட்டார். அடுத்தது பிரேசில் நாட்டு மக்களை அதிகாரம் பண்ணிகிட்டே இருந்தனால அவங்களோட காடுகளையும் அதோட இயல்புகளையும் பற்றி அவருக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்க முடியல. குறிப்பாக ரப்பர் மரங்களை பக்கத்தில் வைக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறதையும் கேட்காம பக்கத்தில் நட்டு வச்சார். ஒரு மரத்தில் இருந்து எல்லா மரத்துக்கும் நோய் பரவி பெரிய அளவில் பொருளாதாரம் நஷ்டம் அடைஞ்சார் ஹென்ரி. இதில் ஹென்ரி ஃபோர்டோட ஜங்கிள் ஃபெயிலியர். ஃபைனலாக ஹென்ரினால் ஒரு துளி ரப்பர் கூட உருவாக்கி அவரோட கார் கம்பெனிக்கு யூஸ் பண்ண முடியல. இதுதான் ஹென்ரியோட பிஸ்னஸ் ஃபெயிலியர். இப்படிப்பட்ட அவரோட தோல்வி அந்த நகரத்துக்கே அழிவாக இருந்துச்சு. செகண்ட் வேர்ல்டு வார் முடிஞ்ச டைமில் ஹென்ரி கார் இண்டஸ்ட்ரீஸோட நிர்வாகம் செகண்ட் ஹென்ரி கைக்கு போச்சு. அவர் வந்ததும் செஞ்ச ஃபஸ்ட்டு வேலை ஃபோர்ட்லாண்டியாவை வந்த குறைஞ்ச விலைக்கு விற்றுட்டு போனது தான். பணமும் அதிகாரமும் வெறியும் சொந்த நாட்டு மக்களையே அசிங்கப்படுத்தி ஒடுக்கின ஃபோர்ட்லாண்டியாவுக்கு ரொம்ப வருஷமாக மக்கள் போகாமலே இருந்தாங்க. அதாவது 2000 வரைக்கும் அந்த நகரத்தில் 9 பேர் மட்டும்தான் இருந்தாங்க. 2000 அப்புறம் தான் அந்த நகரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழிகிறதுனால மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பித்தாங்க. 2017 வரைக்கும் அந்த நகரத்தில் 2000 பேர் மட்டும்தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்தோட ரொம்ப முக்கியமான ஆபத்தான காடு தான் அமேசான் காடு. ஆனால் அவரோட சுயநலத்துக்காக அந்த காட்டை பற்றியும் அந்த மக்களை பற்றியும் தெரிஞ்சுக்காம தொழிலில் புரட்சி செய்யணும்னு ட்ரை பண்ணுறாரு ஹென்ரி. ஃபோர்லாண்டியா அப்படிங்கிற ஒரு நகரத்தோட கதை இல்லை இது ஹென்ரியோட ஈகோவோட கதை. அதனால தான் ஹென்ரி ஃபோர்லாண்டியாவை ஒரு டைம் கூட வந்து பார்க்காம இருந்தார். இதோட ஹென்ரி ஃபோர்டோட சாம்ராஜ்யமே அழிஞ்சது. இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, என்றைக்கும் நாம் மட்டும்தான் சரின்னு நினைக்காம மற்றவங்க சொல்கிறத செய்யலைன்னாலும் அதை கேட்டுக்கிறது நல்லது. ஏன்னா நமக்கு அவங்க சொல்கிறது ஒரு வேளை ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம். ஏன்னா சிறு துரும்பும் பல் குத்த உதவும்ல. ஸோ இதுதான் நான் உங்களுக்கு இந்த ஸ்டோரி மூலமாக சொல்ல வர கருத்து. சேஃப் பாய் கைஸ். நான் உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப்.